ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு அழகான ஒரு இயற்கையான ஒரு விஷயத்தோடு இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். பார்த்திங்களா, எவ்வளோ சூப்பரான அந்த கோழியோட சத்தம் எல்லாமே வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா நாங்கள் எங்களோட சொந்த ஊரில் வந்து இதெல்லாம் வந்து நான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் பாருங்கள். இது எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்க சில விஷயங்கள் தான். இப்படி தான் வந்து டே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதை நான் உங்களோட வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ கஜா புயலுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து கொஞ்சமாக எல்லா மரங்களும் துளிர் விட்டு நல்லா சூப்பராக வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு டிராஃபிக் அந்த மாதிரி சவுண்ட் எதுவுமே இல்லாமல் ஒரு இயற்கையோடு ஒரு வாழ்கிற வாழ்க்கை வந்து இங்கே கிடைக்கும். ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் வந்து எங்கள் மாமா வச்சுருக்க வாழை மரம் தான் எங்கள் வீட்டில். ரொம்பவே சூப்பராக எல்லாம் வளர்ந்துருச்சு. அப்புறம் வாங்க எங்கள் வீட்டில் எல்லா ஆட்டுக்குட்டியெல்லாம் காட்டுறேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு குட்டி பாப்பி எங்கள் பாப்பாவோட விளையாடுறதுக்காக வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தது. அப்புறம் இது பாருங்கள், வீட்டில் வச்சுருக்க கத்திரிக்காய் செடி தான். ரொம்பவே சூப்பராக வந்து பூவெல்லாம் பூத்து கத்திரிக்காய் வந்து விட ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், ஒரு இயற்கையான கத்திரிக்காய் இதெல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. அதே போல் தக்காளி செடி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாமே வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா பூச்செடியெலாம் வச்சுருக்காங்க. கனகாம்பரம், மல்லி இந்த மாதிரிலாம். இந்த இடம் ஃபுல்லுமே வந்து நான் வந்து செடியாக வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த செடியெலாம் வந்து நல்லா சூப்பராக பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், எவ்வளோ மொட்டு, நிறையாவே மொட்டு விட்டுருக்கு. அடுத்து எங்கள் ஆட்டுக்குட்டியெல்லாம் காட்டுறேன். நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு ஆடெல்லாம். இது அந்த ஆடெல்லாம் பார்த்துக்கிறது தான் எங்கள் மாமாவோட ஃபுல் டைம் வேலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுதான். எப்போதுமே இதோடு தான் இருப்பாங்க. ஃபுல் டைம் பார்த்திங்கன்னா அவங்க இது ஃபுல்லும் ஆட வச்சுட்டே தான் விளையாண்டே, அதோடு தான் ஃபுல் வேலையும் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ எல்லாம் பார்த்துட்டே இருக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பார்க்குதுன்னு. சில டைம் இது முட்டை கூட வரும். இந்த ஆடு, பெரிய ஆடாக இருக்குல்ல, அது முட்டைலாம் வரும். அடுத்து இதோட குட்டிலாம் பாருங்கள், இந்த சைடு இருக்கவும் இந்த பாருங்கள் இருக்க குட்டி. இது உள்ளேயும் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள், சின்ன குட்டி ஆடெல்லாம் சூப்பராக துள்ளி குதிச்சு விளையாடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.